ஹாய், வெல்கம் டு நலபாகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோளா பூரி சென்னா மசாலா. ஹிந்தியில் வந்து சோலே சென்னை பத்ரேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த சோளா பூரியை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டேஜ் 1, அதாவது சோளா பூரிக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 1 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கப்பு சைஸில் 1 கப்பு மைதா மாவு, 1/2 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். சுகர் எதுக்குன்னா, ஒன்று டேஸ்ட்டுக்கும், இன்னொன்று வந்து அந்த ஒரு கேரமல் கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலர் வரும் பூரி சுடுறப்போ, அதுக்காகவும் தான் 1/2 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன், கெட்டி தயிர். அதே அளவில் 1 ஸ்பூன் வந்து ரவை எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வச்சுருக்கேன், தெரியும். 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா, தேவையான அளவு சால்ட்டு. இது வந்து ரீஃபண்ட் ஆயில். நம்ம மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா அதில் மேலே கொஞ்சம் ஊற்றி ஊற வைக்கிறதுக்காக. இப்போ மாவு எப்படி பிசைகிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போது மாவு பிசைய போகிறோம். முதல்ல மைதா கொட்டுறேன். அடுத்து 1 ஸ்பூன் ரவை எடுத்து வச்சுருந்ததை போடுறேன். ரெண்டு பிஞ்ச் பேக்கிங் சோடா போடுறேன். சுகர் போடுறேன், எடுத்து வச்சுருந்த சுகரை போடுறேன். தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு உப்பு கொஞ்சம் கூட பிடிக்கும் மாவில் அப்படின்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நான் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தான் சேர்க்குறேன். இப்போது எடுத்து வச்சுருந்த தயிர், இதெல்லாம் ஒன்றா கலந்து நான் இப்போ பிசைய போகிறேன். இப்போது மாவு பிசைகிறதுக்கு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக தான் பிசையணும் பூரி மாவு பதத்துக்கு. அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கணும். அதனால் நான் அந்த பக்குவம் காட்டுறேன், அந்த அளவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா இதில் தயிர் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஈரத்துலேயும் மாவை முதல்ல இந்த மாதிரி ஃபுல்லாக விரவி விட்டு பிசைஞ்சுக்கங்க. அந்த ஈரத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும், பொதன்னு ஊற்றிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் தெளித்து தெளித்து பிசைஞ்சு காட்டுறேன். இப்போது இந்த அளவுக்கு தான் மாவு பதம் இருக்கணும். பார்த்திங்கன்னா கையில் ஒட்டலை, இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இது 30 நிமிஷம் ஊறட்டும். 1/2 hour ஊறணும். அப்போ தான் நம்ம பூரி தேய்ச்சி போடுறப்போ நல்லா பொஃப்னு வரும். இதை அப்படியே 30 மினிட்ஸு டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம சென்னா மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு சென்னா இந்த மாதிரி வெள்ளை சென்னா நல்லா ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். வேக வச்சு எடுத்துட்டு சென்னா மசாலாவுக்கு மீதி என்னென்ன சேர்க்கணுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம சென்னா வேக வச்சு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே சாஃப்டாக வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சென்னா ரெடியாக இருக்குது. மீதி மசாலாவை பார்த்துடலாம். இப்போ நம்ம சென்னா மசாலாவுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். சென்னா வதக்குறதுக்கு 50 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இது சென்னா மசாலா 2 ஸ்பூனு. சாட் மசாலான்னு கடையில் கிடைக்கும் 1/4 ஸ்பூனு. நம்ம ரெட் சில்லி பவுடர் 2 ஸ்பூன் காரத்துக்கு. இது முந்திரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன் டேஸ்ட்டுக்காக, லாஸ்ட்டில் சேர்க்குறதுக்காக. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். சுகர் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் மல்லி, புதினா எடுத்து வச்சுருக்கேன். டொமேட்டோ பேஸ்ட்டு, டொமேட்டோ அரைச்சி 2 டொமேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வேக வச்சு சென்னா காட்டினேன் இல்லையா, அதில் ஒரு சின்ன கப் அளவு எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. ஏன் கேட்டிங்கன்னா, இது கிரேவி திக்காக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக சென்னாவை பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் பட்டரை போடுவோம். இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்க்குறேன். இப்போது ஆனியன், இப்போது ஆனியன் வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் சால்ட்டு சேர்க்குறேன், ஒரு 2 பிஞ்சு. இப்போது மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். நான் மஞ்சப்பொடி சொல்ல மறந்துட்டேன். 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது ஆனியன் வதங்கிட்டுருக்கு. ஆனியன் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இப்போது ஜிஞ்சர் கார்லிக் நல்லா வதங்கிருச்சு. அது எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம போட்டு வதக்கினோடனே அது எண்ணெயை விட்டு பிரிஞ்சிரும். நல்லா ஆயில் மட்டும் மேலே தெரியும். அப்போது ஜிஞ்சர் கார்லிக் நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது டொமேட்டோ சேர்க்குறேன், அரைச்சி வச்சுருந்த டொமேட்டோ பேஸ்ட்டு.
இப்போ டொமேட்டோ பேஸ்ட்டு ஊற்றிருக்கோம் இல்லையா, இது ஒரு 20 செகண்ட் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாடை போகும். ஒரு 20 செகண்ட் நல்லா கொதிக்கவும் நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொடியெல்லாம் இதில் சேர்ப்போம். டொமேட்டோ பேஸ்ட்டு நல்லா குக்காகி எண்ணெயை விட்டு பிரிஞ்சிருச்சு. கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு. இதுதான் பக்குவம். இப்போது மிளகாய் பொடி எடுத்து வச்சுருந்ததை சேர்க்குறேன். அடுத்தது சென்னா மசாலா, சாட் மசாலா. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா அந்த தக்காளி பேஸ்ட்டோட கிண்டி விடுங்க. சுகர் சேர்க்குறேன். அடுத்தது சென்னா பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம், கொஞ்சம் போல் கிரேவி பதத்துக்கு. இந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்யூட் ஆக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தொட்டு சாப்பிட்றப்போ கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லிக்விடாக வேணுனாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நான் இந்த அளவுக்கு போதும்னு சொல்லி ஒரு 1/4 டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க, ஏன்னா சென்னா வேக வச்சு உப்பு போட்டு தான் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சம் இடையில உப்பு பார்த்துக்குருவோம். இப்போது கொஞ்சம் சால்ட்டு பத்தலை சேர்க்குறேன். அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போது சென்னாவை சேர்த்துடலாம். இப்போ சென்னா சேர்த்துட்டோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து மசாலாவோட நல்லா செட் ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது மசாலா நல்லா செட் ஆயிருச்சு. இப்போது முந்திரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கத அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்றேன். இப்போது இந்த கேஷ்யூ நட் ஊற்றிருக்கோம் இல்லையா, இது ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டாம். லைட்டாக ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் கிண்டி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மேலாப்பில் போட்டு லேசாக ஒரு தடவை கிண்டி விட்டுருவோம். இதுதான் சென்னா மசாலாவோட பக்குவம். கரண்டியில் எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பூரியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்படியே இறக்கி வச்சுருங்க. இப்போது சோளா பூரி மாவு ரெடியாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். எடுத்து காட்டுறேன். அப்படியே பவுன்ஸ் ஆகுது பாருங்கள். இப்படி இருக்கணும் மாவு. 40 மினிட்ஸ் வரைக்கும் ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை பூரி மாதிரி தேய்ச்சி பொரித்து எடுத்துருவோம். இப்போது நம்ம சோளை பூரி சோளை சென்னா மசாலா ரெடியாக இருக்குது. இதுதான் பக்குவம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. இப்போ வரைக்கும் சோளா பூரி சென்னா மசாலா எப்படி செய்கிறேன்னு சொல்லி டீட்டெயிலாக வீடியோவில் பார்த்துருக்கோம். இது குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. அதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிஷ்ஷு வந்து ஸ்டார் ஹோட்டலில் என்ன டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.